நல்ல பெரிய சைஸ் வெங்காயம், தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டோம். என்னத்துக்குன்னு சொல்லி தானே கேட்குறீங்க. நாங்கள் இன்றைக்கி திருக்க மீனில் ஒரு டிஷ் ஒன்று செய்ய போகிறோம். திருக்க மீனில் ஒரு டெவல் மாதிரி எப்படி செய்யலாம்னு சொல்லி ஃபஸ்ட்டு திருக்க மீனுக்கு உப்பு கொஞ்சம் தனி மிளகாய் தூள் போட்டு பிரட்டி அதை நல்லா எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். அதுக்கு பிறகு நல்ல பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று போட்டு அதோட தக்காளி, பச்சை மிளகாய் அதெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் கேப்சிகம் தான் ஆட் பண்ணிக்கிறேன் டெவலுக்கு. கேப்சிகம் எல்லாம் நல்லா கொஞ்சம் வெந்து வர்ற அளவில் இது கொஞ்சம் கட்டத்தூள் அதோடு சேர்த்து தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டு அதோட கருவேப்பிலை போட்டு நல்லா அதை கொஞ்சம் வதக்கிட்டு ஏற்கனவே பொரிச்சு வச்சுருந்த அந்த மீனையும் நாங்கள் இதோட சேர்த்து ஆட் பண்ணலாம். இப்போது இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகின பிறகு அதோட சேர்த்து நல்லா தக்காளி சோஸ் விட்டுட்டு நல்லா லோ ஃப்ளேமில் குக் பண்ணால் பார்த்தீங்களா எங்களுக்கு டெவல் வந்து ரெடி ஆகிட்டு பார்க்கவே நல்லா இருக்குது. வாசனை சூப்பராக இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த டெவல் பிடிச்சிருக்கோ அவங்க ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க.